அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் சோனாலிக்கா டிராக்டர் அண்ட் ஈச்சர் டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயிலாக தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கிங்க. நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற டிராக்டரோட பிராண்டுன்னு பார்க்கும்போது சோனாலிக்காங்க. சோனாலிக்காவில் 740 தேர்ட் ஜென்ரேஷன் டிஏ இன்ஜின் டிராக்டர் தாங்க. இதனுடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2011 மாடலுங்க. டிராக்டருக்கு நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்ன்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் டிராக்டருங்க. டிராக்டர் கரெக்டாக இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் டவுன்லேயே தாங்க இருக்குது. ஸோ இதனுடைய கண்டிஷன்ஸ்னு பார்க்கும்போது இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் குட் கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. டயர் கண்டிஷன் பார்க்கும்போது 4 டயரும் சேர்த்து ஆவரேஜாக 40-50% இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த டிராக்டரோட கியர் பாக்ஸ்னு பார்க்கும்போது சைடு கியர் பாக்ஸுங்க. அதே மாதிரி எக்ஸ்ட்ரா அப்படிங்கிற டாப்லாம் எதுவும் இல்லைங்க, பம்பர் மட்டும் தான் இருக்குது. இருக்கிற கண்டிஷன் சேல்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஹெச்பின்னு பார்க்கும்போது 40 ஹெச்பி கேட்டகிரிங்க. அதே மாதிரி இந்த டிராக்டர் பெயிண்ட் எல்லாம் ஒரிஜினல். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் டேக்ஸ் வந்து அக்ரியில் இருக்குங்க. ஸோ டாக்குமெண்ட் எல்லாம் கரண்ட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதனோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 3 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இது ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லைங்க. நெக்ஸ்ட் டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஈச்சருங்க. ஈச்சரில் 380ங்க. இதனுடைய கண்டிஷன்ஸ்னு பார்க்கும்போது இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் குட் கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. இதனுடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2018 மாடலுங்க. இந்த டிராக்டருக்கும் ஓனர்ஸ்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் டிராக்டர்னு சொல்லியிருக்காங்க. சைடு கியர் தாங்க. இந்த டிராக்டருடைய ஹெச்பின்னு பார்க்கும்போது 40 ஹெச்பிங்க. அதே மாதிரி எக்ஸ்ட்ரா அப்படிங்களா டாப்பு பம்பர் எல்லாம் இருக்குங்க. பெயிண்ட் எல்லாம் ஒரிஜினல் பெயிண்டில் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டயர் கண்டிஷன் பார்க்கும்போது ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 60% மேலே இருக்குங்க. பேக் டயர் 70% மேலே இருக்குங்க. 4 டயரும் ஒரிஜினல் டயர்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ வந்து எந்த ஒரு கிராச்சஸோ டேமேஜஸ்லாம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த டிராக்டருடைய ஹெச்பின்னு பார்க்கும்போது 40 ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸோ இந்த டிராக்டருடைய ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 4,60,000 சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இது ஃபிக்ஸடு இல்லைங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரேட் வந்து கம்மி பண்ணிக்கலாம், நேரில் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டருக்கு டாக்குமெண்ட் எல்லாமே கரண்ட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டேக்ஸு இன்சூரன்ஸ் எல்லாமே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அக்ரியில் இருக்குது 2 டிராக்டருமே. நெக்ஸ்ட்டு 2 டிராக்டரில் உங்களுக்கு ஏதாவது ஒரு டிராக்டர் தேவைப்பட்டாலும் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பரை நோட் பண்ணி பேசுங்க, கால் பண்ணி பேசுங்க. கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு பார்த்து பேசுங்க. ரேட்டு கம்மி பண்ணி கொடுப்பாங்க. 2 டிராக்டருக்கும் வந்து ரேட்டு வந்து ஃபிக்ஸ்டு இல்லைங்க. ஸோ வந்து ரேட் வந்து கம்மி பண்ணுவாங்க. டிராக்டர் கண்டிஷன்ஸ் வந்து நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. 2 டிராக்டருமே 40 ஹெச்பி கேட்டகிரிங்க. டிராக்டர் வந்து நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. எந்த வேலையும் செய்யத்தோட வாங்கினீங்கன்னா அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி இந்த டிராக்டர் ஒன்று சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேரில் போய்ட்டு பார்த்து வாங்கிக்கிங்க. மேலும் இது போன்ற அப்டேட்ஸை நீங்கள் ரெகுலராக தெரிஞ்சுக்கொள்ள பாலா ட்ரக்ஸ் சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ன்ற பட்டனை செட் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக நன்றி.